அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வல்லற்பெருமான் அருளி செய்த திருவருட்பாவிலே அருட்பெருஞ்சோதி அகவல் ஒரு பதிகம். அதற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். தலைப்பு எண் 223 இயற்கை பொருண்மை. உபதலைப்பு எண் 19. அருட்பெருஞ்சோதி அகவல் வரிகள் 1423 1424. யாழுருமிசையே இனிய விண்ணிசையே ஏழுருமிசையே இயல் அருளிசையே. நமது இறைவர் அருட்பெரும் ஜோதிபதி அருளொலியாம் பெருணவநாதத்தோடு எங்கும் நிறைந்துள்ளவராவார். இக்கடவுள் ஒலியாம் இசையை நாத பிரம்மம் என்கின்றனர் கடவுளை கற்பனை செய்தோர். அவரை இசைப்பிரியன் என்றும் யாழ் வல்லோன் என்றும் இசையையே குண்டலமாக அணிந்துள்ளவன் சிவன் என்றும் கூறுவர். மேலும் சிவபெருமானின் கரத்தும் சரஸ்வதியின் கையிலும் நாரதர், கிண்ணரர், அகத்தியர், ராவணன், கண்ணன் முதலியோரிடத்தும் யாழ், வீணை, குழல் முதலிய இசைக்கருவிகளை வழங்கியுள்ளனர். இவற்றில் யாழே தத்துவ ரீதியாக சிறந்திலங்குவதாம். ஆகவே நம் பதியை இவ்யாழில் எழுகின்ற இசையாகவும் இனிய பண்ணாகவும் சங்கீதமாகவும் ஏழிசை என்னும் சப்த சுரங்களாகவும் இவைகளுக்கெல்லாம் மேலான அருள்மய ஆனந்த அனுபவத்தை வழங்குகின்ற பரவச நாத அருளிசையாகவும் கண்டுகொண்டு போற்றப்படுகின்றதாம். இன்னிசையை பக்தி செய்வதற்கு என்று ஏற்படுத்தியுள்ளனர். அப்படி பக்தியால் உளமுருகும் பக்தர்கள் இசை வெள்ளத்திலே தம்மை மறந்து மூழ்கி இன்புறுகின்றனர். இன்னும் இசையால் மக்களையும் கீழின உயிர்களையும் ஓரறிவுடைய தாவரத்தையும் கூட வசப்படுத்தி நலம் காணச் செய்ய முடிகின்றதாம். உலகம் பலவாகிய இசைகளை கேட்டும் கருவிகானங்களை செவிமடுத்தும் மகிழ்ந்துள்ளது. பெருணவநாத இயல் இசையிலேதான் உலகங்களெல்லாம் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றனவாம். இதற்கு மேல் மனிதன் தயா ஒழுக்கத்தோடிருந்து பரநாத நிலைமீது ஏறி பெருஞ்சோதி காட்சியைக் கண்டு பேரின்பம் அடையக்கூடியவனாய் இருக்கின்றான் என்பதை திருவருளாலே உணர்த்தப்படுகின்றோம். இது அருளிசையின் பெரும் பயனாம். இசை என்ற சொல் சங்கீதத்தை குறிப்பதல்லாமல் புகழ், கீர்த்தி முதலிய பண்புகளையும் இசைதல் அல்லது இணைந்து ஒன்றுபடல் என்ற செயலையும் பொருத்தம் என்ற பொருளையும் கொண்டதாம். இவையெல்லாம் முடிவில் மனிதனை கடவுளோடு கூட்டி வைத்து புகழ்பட என்போடு விளங்கச் செய்வதே உண்மை இசை என்னலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு